கொட்டை கரந்தை செடிகள் வயலோரங்களில் களைச்செடியாக வளருகின்றன. இதன் தாயகம் ஆப்பிரிக்கா என்றாலும் இந்த கொட்டை கரந்தை செடி தமிழகத்திலும் அதிகம் பயிரிடப்படும் செடியாகும். நெரிஞ்சில் காயை போன்று கூட்டுக்காயாக வளரும் தன்மை கொண்டது. ஈரமான இடங்களில் நெல் வயல்களில் களைச்செடியாகவும் வரப்புகளின் ஓரங்களிலும் வளரக்கூடிய இந்த கொட்டைக்கரந்தை பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்டுள்ளது. கொட்டை கரந்தை சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தியாக திகழ்கிறது. செடிகளில் பூக்கள் பூப்பதற்கு முன்பாக அவற்றை பிடுங்கி நிழலில் காய வைத்து பொடியாக்கிக் கொள்ளவும். இதனை தினமும் 5 கிராம் அளவு எடுத்து தேனுடன் கலந்து சாப்பிட்டால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பதோடு பார்வை திறனும் அதிகரிக்கும். கொட்டை கரந்தையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் மூளை, இதயம், நரம்பு ஆகியவை வலுப்பெறும். இதன் இலையை தூள் செய்து அரை தேக்கரண்டி வீதம் தினமும் 2 வேளைகள் சாப்பிட்டு வர தோல் நோய்கள் குணமாகும். கொட்டை கரந்தை பொடியுடன் அதே அளவு கரிசலாங்கண்ணி பொடியை சேர்த்து தேனுடன் குடைத்து சாப்பிட்டு வந்தால் இளநரை விலகும், உடல் வலுப்பெறும். கொட்டை கரந்தையின் முழு செடியையும் பிடுங்கி கஷாயமாக்கி அதனுடன் சீரக பொடியை சேர்த்து சாப்பிட்டு வந்தால் வயிற்று கோளாறுகள் சீராகும். இதன் வேரை அரைத்து அதிலிருந்து வரும் எண்ணெயை உடம்பின் மேல் பூசி வர கண்டமாலை நோய் குணமாகும். முடியின் வளர்ச்சிக்கும் கருமைக்கும் கொட்டைக்கரந்தை தைலம் பெரிதும் பயன்படுகிறது. கொட்டைக்கரந்தை இலைச்சாறு, தேங்காய் எண்ணெய் அவற்றை சம அளவாக எடுத்து காய்ச்சி வடிகட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த தைலத்தை தலைக்கு தேய்க்கும் எண்ணெயாக பயன்படுத்தி வர முடி செழிப்பாக வளரும். இதன் விதைகளை சேகரித்து உலர்த்தி தூள் செய்து அதனை தினமும் 1 தேக்கரண்டி அளவு தேனில் குழைத்து சாப்பிட்டு வந்தால் குடல் புழுக்கள் நீங்கும். கொட்டை கரந்தை இலைத்தூளை 1 தேக்கரண்டி அளவு எடுத்து அதனுடன் சுடுதண்ணீர் கலந்து தினமும் 3 வேளையாக 10 நாட்களுக்கு குடித்து வந்தால் பெண்களுக்கு ஏற்படும் வெள்ளைப்படுதல் நோய் குணமாகும். இரத்தம் மூலம் குணமாக இதன் வேர்பட்டையை அரைத்து எலுமிச்சை பழ அளவு வெண்ணெயில் கலந்து சாப்பிட்டால் விரைவில் நல்ல பலன் கிடைக்கும். கொட்டை கரைந்ததனை கூசாமல் உண்டவர்க்கு வெட்டை தனியுமதி மேகமோன் துட்ட சொறி சிறங்கு வன்கரப்பான் தோற்றாது நாளும் மரிமலமுன் தானிறங்கும் மால் என்று கொட்டை கரந்தையின் மருத்துவ சிறப்புகளை பாடல் வரிகளாக கொடுத்துள்ளார் அகத்தியர்.